நம்ம உலகத்துல இருக்க வித்தியாசமான சவுண்ட் போடும் வித்தியாசமான பறவைகள். அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற பறவையை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் 3 ஸ்கிரீமிங் பிகா. இந்த பறவைகள் அமேசான் காடுகள்ல மட்டும்தான் காணப்படுமா. இந்த பறவைகளோட சவுண்ட் 110ல இருந்து 118 டெசிபல் அளவுக்கு இருக்குமா. நம்பர் 2 சோபில் பேர்ட். இந்த பறவைகள் ஆப்பிரிக்காவோட டைனோசர் பேர்டுன்னு சொல்றாங்க. இந்த பறவைகளோட சவுண்ட் கேட்கறதுக்கு மிஷின்கன் மாதிரியே இருக்குமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் என்ன பெத்தெடுத்து வளர்த்த எங்க அம்மா அப்பாவை நான் கடைசி காலம் வரை கைவிடாம பாத்துப்பேன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 1 கெசவரி பேர்ட். வடகிழக்கு ஆஸ்திரேலியாவுல காணப்படுற இந்த பறவைகளால பறக்க முடியாதான். உலகத்திலே ஆபத்தான பறவைகளும் இதுதான் சொல்றாங்க. அது ஏன்னா இந்த பறவைகளோட சவுண்ட கேட்டா உங்களுக்கே தெரியும்.